Hello friends, welcome to Taste with Priya. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீக்லி ஒன்ஸ் ஒரு ரைஸ் ஐட்டம் போடலாம்னு சொன்னேன்ல. இன்னைக்கு வந்துட்டு அருமையான சாம்பார் ரைஸ் தான் பண்ண போறேன். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். வாங்க சமைக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு தேவையான இன்கிரிடியன்ஸ் பார்த்துக்கலாம். ஆனியன், பச்சை மிளகாய், ரெட் சில்லி பவுடர், தனியா பவுடர், ஜீரகம், புளி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன், 2 தக்காளி, பெருங்காயம், மஞ்சத்தூள், நெய், சாம்பார் பொடி, ஆயில், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கேரட்டு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸு, பூண்டு தோல் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன், கேஷ்யூ நட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், அரிசி வந்து 1 கப் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கேன், பருப்பு 1/2 கப் எடுத்து வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதில் குக்கர் சேர்த்துட்டு ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியும் பருப்பும் சேர்த்துட்டு அதில் நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பீன்ஸு, முருங்கைக்காய், கேரட்டு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய், பூண்டு, மஞ்சத்தூள், பெருங்காயம் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. 4 கப் தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா 5 விசில் விடுங்க. லிட் ஓப்பன் பண்ணிவிட்டேன். நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சம் கரண்டியிலே கொஞ்சம் மேஷ் பண்ண மாதிரி மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் கடுகு, கருவேப்பிலை, ஜீரகம், முந்திரி பருப்பு, ஒரு சின்ன சைஸ் ஆனியன் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அது சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கிற மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் பொடி சேர்த்து நல்லா ஒரு கலரிக்கோங்க. அதுக்கப்புறமா நான் கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போது நீங்கள் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி இன்னும் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்ம வேக வச்சுருக்கிற அந்த அரிசி பருப்பும் மொத்தத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆரம்பிச்சிடுச்சு. நான் அந்த வேக வச்சுருக்கிற அரிசியும் பருப்பும் சேர்த்துட்டேன். நல்லா கலரி விட்டுக்கோங்க. அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்த கன்சிஸ்டன்சியில் வேணும்னா இன்னும் தண்ணியாக வேணும்னாலும் நீங்கள் சுடு தண்ணியை காய்ச்சி ஊற்றிக்கோங்க. நார்மல் தண்ணி சேர்க்காதீங்க. சுடு தண்ணி காய்ச்சி கொஞ்சம் அதில் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தூவிட்டு மிச்சம் இருக்கிற நெய்யும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். சாம்பார் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்கிறேன். நான் இன்றைக்கி அப்பளத்தோட சாப்பிட போகிறேன். அப்பளத்தோட செம்ம காம்பினேஷனுங்க. பாருங்கள், டேஸ்ட் அருமையாக வந்துருக்குங்க. நிறைய நெய் போட்டு செஞ்சுருக்கேன். அருமையாக வந்துருக்கு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. டேஸ்டி வித் பிரியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.